நான் உங்களை கூட்டிகிட்டு வந்திருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா -14 சிகாகோவில் இருக்கிற லிங்கன் கன்சர்வேட்டரி கார்டன். இதுக்கு பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட் எதுவுமே இல்லை. ஆன்லைனில் நம்ம ரிசர்வேஷன் பண்ணால் போதும். உள்ளே அவ்வளோ பெரிய நம்ம ஊட்டி கொடைக்கானல் மாதிரி கிளாஸுக்குள்ளே கார்டன்ஸ் இருக்குது. நானும் இதுதான் ஃபஸ்ட் டைமு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லுமே கவர்டு என்விரான்மெண்ட்டு தான். அதில் நிறைய நம்மளுடைய இந்தியாவிலேருந்தெல்லாம் வாழை மரம்லாம் கொண்டுட்டு வச்சுருக்காங்க. ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாகவும் அழகாகவும் இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு 1 hour சுற்றி பார்க்குறதுக்கு. பட் கண்ணுக்கு ரொம்ப குளிர்ச்சியாகவும் ஸ்னோ டைமில் உள்ளே கவர்டு என்விரான்மெண்ட் நடக்கிறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. பார்க்கும்போது எனக்கு பைபிள்ல இருந்து தான் ஒரு வசனம் ஞாபகத்துக்கு வருது. மேத்யூ 7:17 நல்ல மரங்கள் நல்ல கனியை கொடுக்கும்ல. அந்த மாதிரி மனிதர்களாகிய நம்ம மற்றவர்களுக்கு நல்லதை செய்வோம், நல்லதை நினைப்போம். அது நமக்கும் நன்மையானதாக நடக்கும். அது மற்றவர்களுக்கும் மகிழ்ச்சியும் சமாதானத்தையும் தரும். ஸோ மொத்தத்தில் இந்த பூங்காவை எங்களுக்கு சுற்றி பார்க்குறதுக்கு, இந்த தோட்டத்தை சுற்றி பார்க்குறதுக்கு 1 மணி நேரம் ஆச்சுங்க. 1000 வகையான மரம் செடிகள் இங்கே வச்சுருந்தாங்க. உலகத்தின் பல்வேறு இடங்கள்லேருந்து, பிரேசில், ஏஷியா, நிறைய கண்ட்ரீஸ்லேருந்து, இந்தியாவிலேருந்து எல்லாமே கொண்டுட்டு இங்கே வச்சுருக்காங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. மனதுக்கு மிகவும் மகிழ்ச்சியும் புத்துணர்ச்சியும் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. நன்றி.